நானும் என்னோடய ஃப்ரெண்டு டியூஷன் முடிச்சுட்டு வரும்போது நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. சரி ஓகே, இந்த மழையில் ஏதாவது சூடாக சாப்பிடலாமே நாங்கள் போன இடம் தான் ஆல் த பெஸ்ட் பீஃப் ஸ்டால். இங்கே நாங்கள் ஷீக் ரோல் அதுக்கப்புறமா பீஃப் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது 2 டேஸ்ட்டுமே செம்மையாக இருந்தது. மெயினாக அந்த பீஃப் பார்த்திங்கன்னா சாஃப்டாக செம்மையாக இருந்தது. அந்த ஷீக் ரோலை அவங்க கொடுத்த சட்னியில் டிப் பண்ணி சாப்பிடும்போது வேறு லெவலில் இருந்தது. இது ரெண்டில் எது பெஸ்ட் அப்படின்னா ஷீக் ரோல் தான் நான் சொல்லுவேன். இது ரெண்டுமே சேர்த்துமே எங்களுக்கு ஜஸ்ட் 100 ருபீஸ்க்கே முடிஞ்சிடுச்சு. இந்த கடைக்கு எதிர்க்கே இருந்த நம்மீரா அப்படின்ற இந்த கடைக்கு நாங்கள் அடுத்ததாக போயிருந்தோம். இந்த கடை உங்களில் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் லேட்டாக போனதுனால அங்கே 2 டிஷ் தான் இருந்தது. அது என்ன அப்படின்னா இந்த சிக்கன் விங்ஸ் அதுக்கப்புறமா இந்த பேட்டி பர்கர், அது ரெண்டுமே நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அந்த பேட்டி பர்கரில் அந்த பேட்டி மட்டும் கொஞ்சம் குட்டியாக இருந்தது, மற்றபடி டேஸ்ட்லாம் ஓகே தான். அந்த சிக்கன் விங்ஸ் வேறு லெவலில் இருந்தது. இது ரெண்டுமே 60 ருபீஸ் வந்தது. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சு நாங்கள் அங்கேருந்து கிளம்பி எங்கள் வீட்டுக்கு சேஃபாக போய் ரீச் ஆகிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த சீக்கிரமாக பார்க்குறேன்.